வணக்கம். ஆக்டிவ் ஹெர்பல்ஸ் வழங்கும் குரட்டையிலிருந்து விடுபட. குரட்டை விடுவது என்பது எல்லோருக்கும் ஒரு சாதாரணமாக விஷயமாக தெரிந்தாலும் அதன் விளைவுகள் ஆபத்தை உண்டு செய்யும். இந்த குரட்டை விடுபவருக்கு மட்டுமல்ல, அருகில் இருப்பவர்களின் தூக்கத்தையும் கெடுக்கும். குரட்டை எதனால் உண்டாகிறது என்றால், குரட்டை விடுபவரின் மூச்சு காற்றானது போகும் பாதையில் அடைப்பு ஏற்பட்டு, அதாவது தொண்டையிலோ மூக்கிலோ தடைப்பட்டு வரும்போது குரட்டை உண்டாகிறது. இதனால் அவர்களுக்கு போதுமான ஆக்சிஜன் அவர்களின் மூளைக்கு போய் சேர்வதில்லை. எனவே இது ஆபத்தை உண்டு செய்யும். அதனால் திடீரென்று குரட்டை விடுபவர்கள் தானாகவே தூக்கம் கெட்டு எழுவார்கள். இதனால் அவர்களுக்கு ஸ்லீப் அப்னியா போன்ற தூக்கமின்மையும் ஹார்ட் ப்ராப்ளம் போன்றவையும் ஏற்படுகிறது. இவ்வாறான குரட்டைக்கு வீட்டிலேயே சில எளிய தீர்வுகளை பார்ப்போம். தூங்கப் போவதற்கு அரை மணி நேரம் முன்பாக சூடான பாலில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து குடித்து வர நாளடைவில் குரட்டை சரியாவதை பார்க்கலாம். இரண்டாவதாக, வெதுவெதுப்பான நீரில் 1 ஸ்பூன் தேன் கலந்து இரவு தூங்குவதற்கு முன் குடித்து வர குரட்டையானது நாளடைவில் குறையும். மூன்றாவதாக, 1 கிளாஸ் கொதிக்கின்ற சுடுநீரில் 10 அல்லது 15 புதினா இலைகளை போட்டு கொதிக்க வைத்து அதனை வடிகட்டி தூங்குவதற்கு முன் குடித்து வர நாளடைவில் குரட்டை சரியாகும். மேலும் இரவு உணவை தூங்குவதற்கு 2 மணி நேரம் முன்பாக உட்கொள்ள வேண்டும். இரவு உணவு பாதி அளவாக இருப்பது உடலுக்கு நன்மை பயக்கும். இது போன்ற பயனுள்ள ஆரோக்கிய மற்றும் அழகு குறிப்புகள் நிறைந்து கிடக்கின்றன. அது உங்களை உடனடியாக வந்து சேர எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி.